Nature and scope of sports psychology. Sports psychologists identify principles and guidelines that professionals can use to help adults and children participation and benefit from sport and exercise activities in both team and individual environment. Sports psychologists have two objectives in mind: to understand how psychological factors affect an individual's physical performance, to understand how participation in sport and exercise affects a person's psychological development, health and well-being. அதாவது ரெண்டு விஷயம். To understand how psychological factors affect an individual's physical performance. ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் எப்படி ஒருத்தவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை எப்படி மாற்றுது. இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸில் கடைசி நேரத்தில் ஜெயிக்கிறதும் தோக்குறதும் அந்த சைக்காலஜிக்கல் ஃபேக்டரை பொறுத்து தான் இருக்கும். நிறைய படங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி டு அண்டர்ஸ்டாண்ட் ஹவு பார்ட்டிசிபேஷன் இன் ஸ்போர்ட் அண்ட் எக்ஸசைஸ் அஃபெக்ட்ஸ் அ பர்சன் சைக்காலஜிக்கல் டெவலப்மெண்ட், ஹெல்த் அண்ட் வெல்பீயிங். எப்படி ஸ்போர்ட்ஸ் அண்ட் எக்ஸசைஸ் பண்ணுறனால ஒருத்தவங்களுடைய மனசு எப்படி மாறுது, அவங்களுடைய ஹெல்த் வெல்பீயிங் எல்லாமே மாறுது, எல்லாமே எஃபெக்ட் பண்ணுறது இந்த சென்ஸ் பாசிட்டிவாக தான். ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜி டீல்ஸ் வித் இன்க்ரீசிங் பர்ஃபார்மன்ஸ் பை மேனேஜிங் எமோஷன்ஸ் அண்ட் மினிமைசிங் த சைக்காலஜி எஃபெக்ட்ஸ் ஆஃப் இன்ஜுரி அண்ட் போர் பர்ஃபார்மன்ஸ். ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜின்றது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும், எமோஷன்ஸை மினிமைஸ் பண்ணி சைக்காலஜி எஃபெக்ட்ஸை மினிமைஸ் பண்ணி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை மினிமைஸ் பண்ணி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும். The specialized field of sports psychology have developed rapidly in recent years. The importance of sports psychologists as an integral member of the coaching and healthcare teams is widely recognized. ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிக்குன்னு ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஃபீல்டு ரீசெண்ட் இயர்ஸில் நிறைய டெவலப் ஆகிருக்கு. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் சைக்காலஜி, ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜி என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க தான் கோச்சிங் அண்ட் ஹெல்த் கேர் டீம்ஸில் தேவைப்படுறாங்க. ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட் கேன் டீச் ஸ்கில்ஸ், அத்லெட்டிக்ஸ்க்கு ஸ்கில்ஸ் சொல்லி தரதுக்கும், அவங்களுடைய லேர்னிங் ப்ராசஸ் அண்ட் மோட்டார் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கும், அந்த காம்படிட்டிவ் ப்ரெஷர்ஸ், அந்த ப்ரெஷர்ஸை காம்படிஷனில் உள்ள ப்ரெஷர்ஸை ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கும், அவங்களுடைய அவேர்னஸை ஆப்டிமல் பர்ஃபார்மன்ஸ்க்கு மாற்றுறதுக்கும், அவங்களுடைய இதில் கோலில் ஃபோக்கஸ்டாகவும் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறாங்க. ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட் ஸ்போர்ட் அண்ட் எக்ஸசைஸ் சைக்காலஜி அப்படின்னு தெரியும், அப்படின்னு சொன்னாலும் தெரியும். இஸ் எய்ம்ட் ஆஸ் தோஸ் பீப்புள் ஆல்ரெடி இந்த ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரீஸ். இவங்க ஆல்ரெடி ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரின்றாங்க. எதுக்குன்னா அத்லட்டிக்ஸை எப்படி மோட்டிவேட் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறதுன்றது தான் இவங்களுடைய விருப்பமாக இருக்குது. It can also be used by professional counselors or psychologists who are working with sports people and by anyone who wishes to improve their personal knowledge for their own benefit. Sports psychology meaning. Sports psychology is the scientific study of people and their behavior in sport context. Sport context and the scientific study of the behavior. Psychology is the scientific study of the mind and behavior. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜி in the scientific study of mind and behavior in context of sports, in sport context and practical application of that knowledge. இது interdisciplinary science that draws on knowledge from many related fields including biomechanics, physiology, kinesiology and psychology. Popularity of sports psychology அப்படின்றது both as an academic discipline and as an applied practice ரெண்டுமே இருக்குது, has grown substantially over the past 2 decades. It involves the study of how psychologist factors affect performance and how participation in sport and exercise affects psychological and physical factors. ஒரு ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்டோடைய இது அவங்களுடைய இன்வால்மெண்ட் ரொம்ப தேவைப்படுது. ஒருத்தவங்களுடைய ஸ்போர்ட் அண்ட் எக்ஸசைஸில் அவங்கள சைக்காலஜிக்கலாகவும் ஃபிசிக்கலாகவும் அவங்களுடைய ஒரு மாற்றம் கொண்டு வரதுக்கு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜின்றது ஹவு சைக்காலஜி இன்ஃப்ளூயன்ஸ் ஸ்போர்ட்ஸ், அத்லெட்டிக் பர்ஃபார்மன்ஸ், எக்ஸசைஸ் அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. எப்படி சைக்காலஜி ஸ்போர்ட்ஸை, ஒரு அத்லெட்டிக் பர்ஃபார்மன்ஸை, எக்ஸசைஸை, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்றத. இப்போது நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோன்னாலும் அதுக்குள்ளே ஒரு சைக்காலஜி இருக்குது. ஒரு அத்லெட்டிக் பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு சைக்காலஜி இருக்குது.
ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி ஒரு சைக்காலஜி இருக்குது. ஸோ இட் ஹெல்ப்ஸ் த பீப்புள் இன் ஸ்போர்ட்ஸ் டு இம்ப்ரூவ் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் இன்க்ரீஸ் மோட்டிவேஷன். மெயின்லி மோட்டிவேஷன் தான். ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு வந்து அந்த மோட்டிவேஷன்றது கண்டிப்பாக தேவைப்படுது. எல்லாருக்குள்ளேருந்து அந்த மோட்டிவேஷன் இருக்குது. ஆனாலும் வெளிலேருந்து சைக்காலஜிஸ்ட் அப்படின்ற ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட்ன்றவங்க மூலிமா நமக்கு வெளிலேருந்து நமக்கு கிடைக்கிது, மற்றவங்க மூலியமாகவும் நமக்கு கிடைக்குது. இட் ஆல்சோ ஹெல்ப்ஸ் தெம் டு கோப் வித் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ், ஃபெயிலியர்ஸ் அண்ட் ரீஹேபிலேஷன். இப்போ தோற்று போயிட்டாங்க அப்படின்னாலும் டிப்ரெஷனில் போயிடாமல் அதுலேருந்து மீண்டு கொண்டு வரதுக்கும் ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட் தேவைப்படுறாங்க. ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ் ஏதாவது ஏற்பட்டாலும் அப்போவும் ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட் தேவைப்படுறாங்க. ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட் work in tandem with professional athletes and coaches to improve performance and increase motivation, and few other utilizes exercise and sports to enhance people life and well-being throughout the lifespan. இவங்க வந்து ப்ரொஃபஷனல் அத்லெட்டிக்ஸ் கூடயும் கோச்சஸ் கூடயும் வேலை செய்வாங்க. எதுக்காகனா ஒரு அத்லெட்டிக்குடைய பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஸ்போர்ட்ஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், இதில் இன்வால்வ் பண்ணுறதுக்கும், அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அவங்களுடைய வெல்பீயிங்காகவும் இந்த ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்டுடைய இன்வால்மெண்ட்டுன்றது இருக்குது. அமெரிக்கன் சைக்காலஜிக்கல் அசோசியேஷன் APA 1983 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட் as a proficiency that uses psychological knowledge and skills to address optimal performance and well-being of athletes. ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜி வந்து ஒரு ப்ரோஃபிஷியன்சி தட் யூஸஸ் சைக்காலஜிக்கல் நாலேஜை வந்து அண்ட் ஸ்கில்ஸ் எதுக்காகனா ஒரு ஆப்டிமல் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஒரு அத்லெட்டினுடைய ஆப்டிமல் பர்ஃபார்மன்ஸையும் வெல்பீயிங்கை கொண்டு வரதுக்காகவும், டெவலப்மெண்ட் அண்ட் சோஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் பார்ட்டிசிபேஷன் and systematic issues associated with sports setting and organization. Sports psychological attends to the mental health and well-being of athletes as well as assisting with them reaching the maximum potential in the athletic career. திரும்ப அதே தான். ஒருத்தவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட் வந்து எங்கே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம்னா, நம்மளுடைய மென்டல் ஹெல்த்தில், ஒரு அத்லெட்டினுடைய வெல்பீயிங்கில், அதே மாதிரி அவங்கள வந்து அவங்கள்ட்ட இருக்க ஃபுல் பொட்டென்ஷியலை, மேக்ஸிமம் பொட்டென்ஷியலை வந்து அவங்களுடைய கரியரில் வெளிப்படுத்துறதுக்காகவும் ஒரு ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட் வந்து தேவைப்படுறான். ஸோ இதுதான் வந்து இப்போ நம்ம இதில் 2 விஷயம் பார்த்துருக்கோம். நேச்சர் அண்ட் ஸ்கோப் ஆஃப் சைக்காலஜி அண்ட் ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜி. ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜியில் என்னென்னு பார்த்துருக்கோம், நேச்சர் அண்ட் ஸ்கோப் ஆஃப் சைக்காலஜியில் என்னென்னு பார்த்துருக்கோம்.